ஸோ அமேசானில் இந்த பார்சல் வந்துருச்சு இன்றைக்கி. ரொம்ப பெரிய பாக்ஸாக இருக்குது. ஏன்னா 3 திங்ஸ் வந்து இதுலேயே போட்டிருக்காங்க. நான் வந்து செக் அவுட் பண்ணும்போது வித் Asus Rog உடைய ஸ்பெஷல் லேப்டாப் பேக்கோடு நான் வந்து செக் அவுட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் செட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாமே சேர்த்து ஒரே பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணலாம். சைடில் கொஞ்சம் இருக்குது. ஓகே, யூஸ்லெஸ் பேப்பர். இந்த அவுட்டர் பாக்ஸ் வந்து ப்ராப்பரான பேக்கேஜஸ் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு பேக்கேஜ் வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் ராகுடைய பேக், Asus ராகுடைய லேப்டாப் பேக் இருக்குது. அண்ட் தென் மெயின் லேப்டாப் பாக்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஒரு சின்ன ப்ரீஃப் கேஸாக இருக்குது. ஜஸ்ட் லைக் இப்போ பார்த்தோன்னா பிடிக்கிறதுக்கு ஹேண்டில் கூட இருக்குது. ஜஸ்ட் இது ஒரு 14 இன்ச் லேப்டாப். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அண்டு இன்னொரு பேக்கேஜ் இருக்குது. யா, ஸோ இது தான் அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் செட். ஸோ மொபைல் ஸ்க்ரூ ட்ரைவர்ஸ், ஐ மீன் ஏதாச்சும் லேப்டாப்பில் அப்கிரேட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இது வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த பேக்கிங். இந்த பாக்ஸ் கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. எஸ், ராக் Zephyrus. இங்கே பார்த்தோன்னா அந்த கண், அந்த லுக்கே பர்ஃபெக்டாக ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. ரொம்ப லைக் ஆச்சு அந்த லுக்கு. ஸோ இந்த ஸ்பெசிஃபிக் மாடலில் வந்து அனிமேட்ரிக்ஸ் இருக்குது. ஆனால் நான் பர்ச்சேஸ் பண்ணதில் அனிமேட்ரிக்ஸ் வந்து இல்லை. அது அன்னெசரியாக காஸ்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொன்று பார்த்தோன்னா இது இந்த லேப்டாப்பை வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன பவுச் இருக்குது, லேப்டாப் பவுச் இது. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து பேக்கை செக் அவுட் பண்ணலான்னா இந்த பவுச் வந்து பை டிஃபால்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பவுச் கூட நல்லா இருக்குது குவாலிட்டி. அண்ட் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஓகே, அண்ட் ஜஸ்ட் இந்த லேப்டாப் வைக்கலாம். நல்லா இருக்குது மெட்டீரியல். அண்டு மேலே கூட, ஐ மீன் ஒரு வாட்டர் ப்ரூஃப் மாதிரி தான் தெரியுது எனக்கு. வாட்டர் ப்ரூஃப் தான் இருக்கணும், இல்லைனா வேஸ்ட் இல்லையா அது. ஓகே, இந்த மெயின் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுவோம். இப்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இங்கே பார்ப்போம். எஸ், ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா லேப்டாப் உள்ளே இருக்குது. ஸோ இந்த டிசைனே கொஞ்சம் எக்ஸலண்ட்டாக, ரொம்ப கேட்சியாக இருக்குது. கொஞ்சம் ஸ்லாண்டாக பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்கிங் கொஞ்சம் லுக்காக ஸ்டைலிஷாக இருக்கட்டும்னு. ராக் ரிப்பப்ளிக் ஆஃப் கேமர்ஸ். ஸோ மேலே அதோடைய கோர் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஸ்டிக்கர்ஸ் மூலமாக அங்கே வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்காங்க அங்கே. ஸோ இதை வந்து எடுப்போம். ஸ்டைலிஷ் பிராண்டோடைய ஐக்கன் இருக்குங்க. ஸோ இதில் வந்து என்ன இருக்குது, ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை, ஸோ ஏதோ க்ரீட்டிங்காக இருக்குமோ? நோ, ஏதோ மேனுவல் மாதிரி இருக்குது. மேனுவல் கிடையாது, ஐ திங்க். சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் இதோடைய வோல்டேஜ் அண்ட் யூசேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். வாரண்ட்டி கார்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பை டிஃபால்ட்டாக அமேசானில் 1 இயர் வாரண்ட்டி இருக்குது வாங்கும்போது. ஸோ ஸ்பெஷலாக செப்ரேட்டாக ஒரு வாரண்ட்டி கார்டு கொடுக்குறது அன்னெசரின்னு தோணுது. அண்ட் இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. சார்ஜர் இருக்கணுமே.
சைடில் வச்சுருப்பாங்களோ? எஸ், சைடில் தான் இருக்குது. ஸோ சைடில் இங்கே எஸ் சார்ஜர் அடாப்டர், அதுக்கு மேலேயும் இந்த பிராண்டோடைய லோகோ இருக்குது. அண்ட் யா, இதோடைய ப்ளக் பாயிண்ட் எங்கே வச்சுருக்காங்க? ஓகே, இது லெஃப்ட் சைடில் எங்கேயாச்சும் இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பேக்கேஜிங் எதுலேயுமே நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு. ஓகே, இங்கே இருக்கு. வேறு ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஒழிச்சு வச்சுருக்க போகிறாங்க. ஸோ ஒன்றுமே இல்லை இந்த பாக்ஸில். ஜஸ்ட் லேப்டாப் அண்ட் சார்ஜர்ஸ். அவங்க டிசைன் பண்ண இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. இப்போ வந்து மூடி சைடில் வச்சுருவோம். ஸோ லேப்டாப், சார்ஜர் அண்ட் ப்ளக்ஸ், and the usage manuals, I mean safety instructions. And bag. இது வந்து ஒரு 15.6 inch பேக். இது பெரிய பேக் நான் வாங்கினது. ஏன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஐ மீன் லேப்டாப் வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வேறு ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணுவோம். அதனால தான் கொஞ்சம் பெரிய பேக்காக வாங்கியிருக்கேன். ஸோ இதோடைய சின்ன பேக் வராது, அது ஒரு ரீசன். ஸோ இப்போ வந்து கடைசியாக ஓப்பன் பண்ணி பவர் ஆன் பண்ணுவோம். ஸோ இதுவும் ஒரு சின்ன கவர் கேஸில் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இதோடைய வெயிட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மி, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இதோடைய எக்ஸலண்ட், ஐ மீன் ரொம்ப பவர்ஃபுல்லான மிஷின் இது. ஃபார் திஸ் காஸ்ட் நான் கொடுத்த 8, ஐ மீன் அரௌண்ட் 90 கொடுத்துருக்கேன் இது வாங்குறதுக்கு. ஸோ இந்த காஸ்ட்டுக்கு ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ அந்த ஸ்டிக்கரை எடுத்துடலாம். பின்னாடி பார்த்தோன்னா அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ்க்கான அந்த ஹீட் ஃப்ளோ ஆகிறதுக்கான வேஸ் எல்லாம் பின்னாடி இருக்குது. அண்டு சைட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணுவோம். நான் செக் அவுட் பண்ணும்போது க்ரே கலர் தான் வாங்கணுன்ட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய பேட் லக் ஒயிட் இருக்குது. ஸோ நோ இஷ்யூஸ். ஜஸ்ட் கலர்லலாம் ஒரு இஷ்யூஸும் இல்லை. அங்கே ரைட்டில் பார்த்தோன்னா இந்த டால்பி அட்மாஸோடைய ஸ்பீக்கர்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது, ரைட் அண்ட் லெஃப்டில். நீங்கள் வந்து ஸ்பெஷல் கீஸ் இருக்குது, அசஸோடைய ஸ்பெஷல் ஹாட் கீஸ். அண்ட் நார்மலாக இந்த கீபோர்ட் லேஅவுட் வந்து கொஞ்சம் நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இது வந்து பவர் பட்டன் ஆர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர்ஸ் கூட அதில் இன்டிகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஜஸ்ட் லைக் எப்படி மேக் ப்ரோலெலாம் இருக்கும். பழைய மிஷின்ஸ்லாம் செப்பரேட்டாக ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் டச்சு செப்பரேட்டாக இருக்கும். ஸோ பவர் பட்டனும் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் ஒரே பட்டன் தான். நான் கூட இதை எதிர்பார்க்கல. ஸோ இதை வந்து ஆன் பண்ணுவோம் இப்போது. ஸோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி மோஸ்ட்லி ஃபஸ்ட் டைம் லேப்டாப்ஸ் எல்லாம் ஷிப் பண்ணும்போது பவர் இருக்காது. ஸோ அதுக்கு பவரை போட்டுட்டு இனிஷியலாக லேப்டாப் வந்து நல்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 hours வந்து சார்ஜ் ஆகணும் பேட்ரிஸ். ஜஸ்ட் லைக் எப்படி நம்ம ஃபோன் வாங்கினா ஃபஸ்ட் டைம் சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி சேம் ரூல்ஸ் ஃபாலோயிங். ஸோ ஆன் பண்ணியாச்சு. ரிபப்ளிக் ஆஃப் கேமர்ஸ். நல்லா கத்தியை எடுத்த மாதிரி ஒரு சவுண்டு. ஸோ ஆஸ் யூஷுவல் இதுக்கப்புறமா விண்டோஸோடைய கான்ஃபிகரேஷன் வரும்னு நினைக்கிறேன். ஆரம்பித்தாச்சு. ஒரு நார்மல் இன்ஸ்டாலேஷன் ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ ஆகும் இங்கேருந்து. ஸோ பேசிக்கலாக இதோடைய ரேம் அப்டேட் வந்து இருக்குது. ரேமை வந்து அப்கிரேட் பண்ணுவேன் நான். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ, ஐ மீன் நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி அப்கிரேட் பண்ணுறது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம்.